பாருங்கள் மூக்கம் நல்லா ரெட்டிஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க, ரொம்ப எரிச்சலாக இருக்குது. ஹாய், வெல்கம் பேக் டு மை சேனல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணலாம். அதுக்கு நம்ம வந்து பெப்பர் பவுடர் வச்சு நம்ம ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உள்ள வீடியோவில் நம்ம வந்து மோஸ்ட் ரிக்வெஸ்டட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸ்னீசிங் சேலஞ்சு. ஸ்னீசிங் சேலஞ்ச் வந்து எனக்கு வந்து பண்ணுறது கொஞ்சம் நாளாகவே ஒரு இதாக இருந்துச்சு. அது வந்து ஒரு டீசெண்டாகவே இருக்காது, அதனால் அது பண்ண வேணாம்னு நினச்சிட்டே இருந்தேன். இப்போ வந்து நிறையவே ரெக்வெஸ்ட் பண்ணிக்கிறதுனால நம்ம வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்னீசிங் சேலஞ்ச் ட்ரை பண்ணலாம். பெப்பர் பொடி கொட்டியிருக்கோம். அந்த பெப்பர் பொடி ஒரு கட்சி பொண்ணு வச்சுருக்கு. ட்ரை பண்ணலாம். இவ்வளோ இது இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒரு பாட்டு பாடலாமா? என்ன பாட்டு பாடலாம்? ஸ்னீசிங் பண்ணிட்டு உண்மையாகவே ரொம்ப கஷ்டமான சேலஞ்ச் தான். ஒரு 10 செகண்ட் பண்ணலாம். 10 செகண்ட் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்து இந்த சேலஞ்ச் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேவா? இப்போ 140. நான் இந்த வீடியோ வந்து கட் பண்ண போகிறதில்ல, எடிட்லும் பண்ண மாட்டேன். அப்படி தான் போட போகிறேன். நீங்கள் எல்லோரும் வாட்ச் பண்ணுவாங்க. இப்போ 2வது தடவை வைக்கிறோம். 5 டைம்ஸ் இதேமாதிரி பண்ணலாம். இவ்வளோ ரொம்ப கண்ணெல்லாம் பாருங்க, நம்ம ரெடிஸ் ஆகி கண்ணெல்லாம் அப்படி தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நல்லா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க சப்ஸ்கிரைபர். நானும் நிறைய நாள் பண்ண வைக்கிறேன். ரொம்ப சாரி. ஓகே, அதனால நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது என்ன பண்ணுறது? அவ்வளோவா நிறைய இருக்கலாம். யாரில் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கோல்டு பிடிச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இருக்கும். போது போயிட்டா. அப்படி போய் விளையாடுப்போ. விளையாடு விளையாடு. அதே வச்சுட்டேன். மிளகுத்தூள் உண்மையாகவே ரொம்ப ஸ்னீசிங் வரும்னு எனக்கு தெரியும்.
மூக்குக்குள்ளெல்லாம் அப்படியே எரியுது. மூக்குக்குள்ளெல்லாம் நல்லா எரிச்சலாக இருக்குது. பாருங்க எவ்வளோ வைக்கிறேன்னு பாருங்க. ஸ்னீசிங் சேலஞ்ச் ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸ்னீசிங் சேலஞ்ச் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க மூக்கம் நல்லா ரெட்டிஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க, ரொம்ப எரிச்சலாக இருக்குது. ஓகே பாய்.